ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம ஹேமலதா சிவா சேனலுக்கு எல்லோரும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சும்மா ஈவினிங் ரொட்டீனு. நம்ம ஈவினிங் டெய்லிக்கும் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி. சில பேருக்கு அது ப்ராப்பராக இதுக்கு அடுத்து இப்படி கடகடன்னு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வேலைனாலே மலப்பாக இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க. அவங்களுக்காக இதை பார்த்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கிறதால காமிச்சிருக்கோம். பாருங்கள், வாங்க போகலாம். கூட்டிக்கிட்டு இருக்காங்க. டெய்லிக்கும் இதுதான் அம்மாவோட ஒரு சின்ன ஒரு ரொட்டீன் ஒர்க்கு. டெய்லி கூட்டுவாங்க, வாசல் தெளிப்பாங்க. எப்பயுமே அம்மா இதுதான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சரி, அம்மா தண்ணி வச்சிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இது தெளிக்கிறது தான். தெளித்து எப்படிலாம் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு பாருங்கள். தரையெல்லாம் ஈரமாக இருக்குது, அதனால் இப்போதைக்கு செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் எங்கள் வீட்டு துளசி. இது ஒரு மருந்து செடியும் நாங்கள் இது பண்ணுறோம். இன்னொரு ரொம்ப ஈரமாக இருக்குது. அடுத்தது கோலம் போடுறத காமிக்கிறோம். இங்கே ஃபுல்லாக நாங்கள் மோஸ்ட்லி செடி தான் வளர்த்துறோம். இங்கெல்லாம் பாருங்கள், செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் தெளித்து கோலம்லாம் போட்டாச்சு. செடிக்கெல்லாம் இந்த பக்கம் இருக்கிற துளசி அது இதுன்னுட்டு இப்போ இந்த பெரிய நங்காயில் அதுக்கு இந்த பக்கம் இது எல்லாருக்கும் தெரியும், நித்திய கல்யாணி. இதெல்லாம் அப்படியே சும்மா ஓரமாக இருக்குது. இதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிடுவோம். டெய்லிக்கு ஈவினிங்கில் தான் ஊற்றுவேன். தண்ணி ஊற்றிட்டு அடுத்து துணியெல்லாம் எடுக்கணும். எல்லாத்தையும் துணியெல்லாம் ஃபுல்லாக காயுது, எல்லாத்தையும் எடுக்கணும். எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடுத்துகிட்டு வந்தாச்சு. 2 நாள் துணி துவைச்சது அப்படியே கிடக்கு. இதை எல்லாத்தையும் மடித்து வைக்கணும். இந்த பெட்டு கட்டிலுக்கு பத்தாதனால அதை கீழேயே போட்டு பசங்க படுக்கிறதுக்காக கிளம்புறேன். நீட் பண்ணால் எல்லாத்தையும் போட்டு விளாண்டு அப்படி போட்டு வச்சுருக்குதுங்க. இந்த ஜன்னலை நான் ஈவினிங் சாத்திடுவோம். கொசு வந்துடும் ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் ஜன்னலை சாத்திடுறது. அடுத்து வீடை கூட்டிடுவோன்ட்டு வீடெல்லாம் அப்படியே கிடக்கு. சரி, அதுக்கடனே வீடை கூட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வீடு கூட்டிகிட்டு இருக்கேன். கிச்சனு அது அப்படியே கிடக்கு. எல்லாம் சிங்கிள் எல்லாம் ஃபுல்லாக ஜாமான் கிடக்கு. இப்போ வீடியோ குட்டியாச்சு. அடுத்து ஃபுல்லாக கிச்சனை எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணுவோம். போயிட்டு வாப்பா, பாய். எங்கள் ஆதிஷ் ஆர்ச்சரிக்க இதுக்கு சிலம்பம் கிளாஸுக்கு போகிறான். அவன் தானேவே போயிடுவான். பக்கத்தில் 2 தெரு தாண்டி தான். நான் போய் ஈவினிங் போய் அவனை அழைச்சிக்கிட்டு வருவேன். அதுதான் சொல்லிட்டு போகிறான், பாய்ன்னு சொல்லிட்டு. எல்லாம் மதியானம் சமைச்சதெல்லாம் அப்படியே இருக்குது. சரி, அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊன் வச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாம் அடுப்பெல்லாம் அப்பப்போ க்ளீன் பண்ணிடுறது. சாப்பிட்ட தட்டெல்லாம் கிடக்கு. சரி, அதெல்லாம் கடன்னு விளக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வளர்க்குறேன். கைவெள்ளியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு கேசரி செஞ்சு படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணேன். கொஞ்சோண்டு அதான் கேசரி கிண்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 டம்ளர் ரவா எடுத்திருக்கேன். ரோஸ்டட் ரவா தான் எடுத்திருக்கேன். 2 டம்ளர் 100 200 ரவா. அது டம்ளரில் நம்ம அளவு எடுக்கும்போது நம்மளுக்கு அப்போ தான் தண்ணி இந்த மெஷர்மெண்ட்டில் எடுத்தால் தான் தண்ணி நமக்கு கரெக்டாக அந்த மெஷர்மெண்ட்டில் எடுக்க முடியும். இந்த டம்ளரில் தான் 2 டம்ளர் எடுத்திருக்கேன். மிதமான சூட்டில் வச்சு கொஞ்சம் சிம்முலேயே வச்சுக்கலாம். வச்சுட்டு வறுக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரவாவை லேசாக வறுத்துப்போம். அப்போ தான் நல்லா அந்த கேசரிக்கு உள்ள பதம் கிடைக்கும். நல்லா ஒரு மாதிரி சாஃப்டாக நல்லா. 2 ஸ்பூனு கொஞ்சோண்டு நெய் விட்டுப்போம். நெய் விட்டு அதை அப்படியே லேசாக வறுத்துப்போம். வறுக்கிற பதம் எப்படின்னா நல்லா கலர்லாம் மாறிடக்கூடாது. கொஞ்சம் நல்லா கரெக்டான இதாக இருக்கணும். நம்ம கையை வச்சு ரவாவில் வச்சோம்னா நம்ம கை சூடு இதாகணும். இப்படி வச்சோம்னா சூடு ஏறிடுச்சுன்னா ஓகே, அதை அப்படியே அதோட எடுத்துட வேண்டியதுதான். இதை எடுத்து அப்படி தட்டில் மாற்றிப்போம். இதில் 2 ஸ்பூனு அது தனியாக எடுத்துகிட்டு ரவாவை எடுத்துகிட்டு இதில் 2 ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி பருப்பு அதிலே அப்படியே வறுத்துப்போம்.
பொரிஞ்சு நல்லா செவந்துருச்சு. இந்த பக்குவத்தில் அப்படியே எடுத்துருவோம். எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு அதுலேயே அப்படியே தண்ணியை ஊற்றிடலாம். இந்த நெய்யோடு சேர்த்து நம்ம ரேஷியோ வந்து அதுக்கு 2 டம்ளர் அடுப்பை நினப்பா சிம்மில் வச்சுக்கணும். ரேஷியோ வந்து ரவா 2 டம்ளர் வச்சுருக்கோம். அப்போனா இது வந்து 4 டம்ளருங்கிறதுக்கு 5 டம்ளர் கூட ஊற்றிக்கலாம். 5 டம்ளர்னால் இன்னும் கொஞ்சம் நல்லா அப்படியே கரைஞ்சி ஓடுற மாதிரி இருக்கும். 5 டம்ளர் ஊற்றிருக்கேன். ஊற்றி இப்போ அடுப்பை ஸ்பீடில் வச்சிடலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சோண்டு இந்த மாதிரி இத்தினோண்டு ஒரு பிஞ்ச் அளவுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கலர் பவுடர் கலந்துக்கலாம். வந்து நம்ம அதுலேயே நான் திராட்சையும் ஏலக்காவையும் அதில் பொடி பண்ணி போட்டிருக்கேன். ஏலக்காவை முந்திரி பருப்பு வறுத்து வச்சதை அதிலே கொட்டிப்போம். இதெல்லாம் செஞ்சு நல்லா கொதிச்சோன்னே ரவாவை போடணும். இப்போ இதில் ரவாவை போட்டு அப்படியே கிண்டும். ஒரே அடியாக டபடபன்னு கொட்டிடக்கூடாது, அப்படியே அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி நம்ம லேஸாக கொட்டி கிண்டும்போது தான் நல்லா கரெக்டாக அடிபடாமல் நல்லா வரும். நல்லா நல்லா ஒரு கட்டியாலாம் வராமல் நல்லா வந்திருக்கு. இது இப்படியே கொஞ்சம் அடுப்பை இப்போ சிம்மில் வச்சுருவோம். வச்சுட்டு இது கொஞ்சம் நல்லா வெந்துடட்டும். தண்ணியெலாம் நல்லா சொண்டி வேகட்டும். நல்லா கலந்தாச்சு. கலர் பவுடர்லாம் நல்லா கலந்து நல்லா வந்துருச்சு. இந்த பதத்துக்கு வரும்போது இப்போ ரவாவும் நல்லா வெந்துருச்சு. இந்த பதத்துக்கு வரும்போது ஜீனி போடுவோம். 2 டம்ளர் ரவா போட்டிருக்கோம். அதுக்கு 4 டம்ளர் ஜீனி. இந்த டம்ளர் அளவு அப்போனா 200 கிராம் ரவாவுக்கு 400 கிராம் ஜீனி போடணும். அப்போ தான் அது நல்லா ஸ்வீட்டுக்கு நல்லா இனிப்பாக இருக்கும். நான் வந்து டம்ளரு ரேஷியோனா 2 டம்ளரு ரவாவுக்கு 4 டம்ளர் ஜீனி. நல்லா ஜீனி போட்டோன்னா அது ஒரு தடவை அப்படியே இலக்கி நல்லா வரும். இப்போ இது அப்படியே சிம்முலையே இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா அந்த இதெல்லாம் கரெக்டாக வந்தோன்னா இறக்கிட வேண்டியது இருந்துச்சு கரெக்டான பதத்துக்கு. இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு நல்லா நெய் ஊற்றிப்போம். நெய் ஒரு 3 ஸ்பூன் விட்டு கிண்டி அப்படியே வச்சுருங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் தளன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஆறுனுச்சுன்னா கரெக்டான பதமாக கேசரி பதத்துக்கு கரெக்டாக வந்துடும். இந்த கேசரி ரெடி ஆயிடுச்சு. வேணாம். அடுத்து சாமி ரூமெல்லாம் கொஞ்சம் இந்த பூவெல்லாம் இருக்குது, பழைய பூவை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எல்லாம் சுத்தம் பண்ண வேண்டியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் ஃபுல்லாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்க மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும்.